friends, welcome back to my channel poojaskitchen. இன்னைக்கு நம்ம கிச்சன்ல fried noodles எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போதான் நீங்க first time பார்க்கறீங்கன்னா ரெட் கலர்ல subscribe பட்டன் இருக்கும், அதை press பண்ணிக்கங்க. அது பக்கத்துல bell icon இருக்கும், அதையும் press பண்ணிக்கங்க. அப்போதான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வரும். இப்போ fried noodles பண்றதுக்கு தேவையான ingredients பார்க்கலாம். இது மாதிரி noodles எடுத்து வேக வச்சிருக்கேன். 2 கேரட் எடுத்து நீட்டமா கட் பண்ணியிருக்கேன், ஒரு கேப்சிகம் எடுத்திருக்கேன், 5 பீன்ஸ் எடுத்திருக்கேன், 2 பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், கொஞ்சமா கோஸ் எடுத்திருக்கேன், 20 பல்லு பூண்டு எடுத்து இந்த மாதிரி பொடியா நறுக்கி வச்சிருக்கேன், 3 பச்சை மிளகாய் எடுத்து குட்டி குட்டியா கட் பண்ணியிருக்கேன், சில்லி ஃப்ளேக்ஸ் எடுத்திருக்கேன், சோய் சாஸ் எடுத்திருக்கேன், ரெட் சில்லி சாஸ், டொமேட்டோ கெச்சப் எடுத்திருக்கேன். இப்போ நூடுல்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். காய வச்சு வச்சிருக்கேன். இப்போ நூடுல்ஸை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் காய வச்சு வச்சிருக்கேன். இப்போ நூடுல்ஸ் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். கடாயில் எண்ணெய் காய வச்சிருக்கேன். பூண்டு சேர்த்துக்கலாம், நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டை இப்போ பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ எல்லா வெஜிடபிள்ஸையும் இது கூட சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். இப்போ வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிறேன். சோய் சாஸ் கொஞ்சமாக ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும், சில்லி சாஸ் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், டொமேட்டோ கெச்சப் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். வெஜிடபிள்ஸ்லாம் ரொம்ப ஓவர் குக் பண்ண வேண்டாம். இப்போ நூடுல்ஸ் சேர்த்துக்கலாம். இது மாதிரி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன் கூட. அவ்வளோதாங்க, சூப்பரான நல்ல கிறிஸ்பியான ஃப்ரைட் நூடுல்ஸ் ரெடி ஆகிடுச்சு. ஃப்ரைட் நூடுல்ஸ் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.